Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனல்ல வீடியோ பார்க்க வரீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. வீடியோ பார்த்து முடிச்சதும் வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல BOYA M1 இந்த மைக்கோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கலாம். ஆடியோ சாம்பிளும் வீடியோ எண்டில் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க ஆடியோ BOYA M1 இந்த மைக்கோட ஆடியோ கிளாரிட்டி தான். இதோட ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கேட்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நான் இதில் எந்த விதமான எடிட்டிங் எதுவும் பண்ணலை. இந்த மைக் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாக்கா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டை கம்பேர் பண்ணும்போது எனக்கு மீஷோவில் இது ரேட் கம்மியாக கிடச்சிது. நான் அமேசான், ஃப்ளிப்கார்ட் அண்ட் மீஷோ இது மூணுத்தோட பை லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.